ஒரு காதல் கவிதை கேக்குறீங்களா? 2000 வருஷம் பழைய காதல் கவிதை. கலஞ்சை கோவே கலஞ்சை கோவே, அச்சுடை சாகாடு ஆரம் பொருந்திய சிறுவெண் பள்ளி போல தன்னோடு சுரம்பல வந்த எமக்கும் அருளி வியன் பலர் அகன் பொழில் ஈமத்தாழி அகலிதாக வனைமோ நனந்தலை மூதூர் கலஞ்சை கோவே. என்னடா காதல் கவிதை கேட்க இவ்வளவு சோகமா இருக்கேன்னு யோசிக்கிறீங்களா? இது ஒரு புறநானூற்று பாடல். 2000 வருஷம் முன்னாடி எழுதப்பட்ட பாடல். எழுதினவங்களோட பேரு தெரியல, ஆனா ஒரு பெண் பாடின பாடல். பானை செய்யற குயவன் கிட்ட பேசுறதுதான் இந்த கவிதை. பானை செய்யறவரே, இந்த வண்டி சக்கரம் இருக்குல்ல, அதோட அச்சு இருக்குல்ல, அதுல சில சமயம் வெள்ளை நிறத்துல ஒரு பள்ளி ஒட்டிக்கிட்டு இருக்கும். அந்த வண்டி எங்க போனாலும், பள்ளம் மேடு வயல் வாய்க்கால் எங்க போனாலும் அந்த பள்ளி கீழே விழாம அந்த வண்டி சக்கரத்தோட அச்சுல ஒட்டிக்கிட்டே போகும்ல. அதே மாதிரி என்ன அவனோட வாழ்க்கை பயணத்துல, அவனோட எல்லா ஏற்றத்தாழ்வுலையும், அவனோட எல்லா பயணத்திலையும் நான் கூடவே இருந்திருக்கேன். இப்போ கடைசியா ஒரு பயணம் ஈமத்தாழியில. அந்த ஈமத்தாழிய கொஞ்சம் அகலமா பண்ணனா நானும் அந்த பயணத்துல அவன் கூடவே போவேன். இந்த தர்மம் நிறைஞ்ச ஊர்ல இருக்கிற பானை செய்யறவரே, நான் சொல்றது கேக்குறீங்களா? இதுதான் அந்த கவிதை. எவ்வளவு அழகா இருக்குல்ல? ஈமத்தாழினா முதுமக்கள் தாழின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம பழந்தமிழ்நாட்டுல வீரர்கள் இறந்ததுக்கு அப்புறமா, வயதானவர்கள் இறந்ததுக்கு அப்புறமா பானையில போட்டு புதைக்கிற வழக்கம் இருந்திருக்கு. Till death do us part, உன் கடைசி மூச்சு வரைக்கும் நான் உன் கூட இருப்பேன் அப்படின்னு சொல்ற காதலுக்கு நடுவுல, அந்த கடைசி மூச்சுக்கு அப்புறம் இருக்கிற பயணத்திலையும் நான் உன் கூடவே இருப்பேன் அப்படின்னு சொல்ற எவ்வளவு அழகான காதல் கவிதையில. இந்த மாதிரி சங்க பாடல்களை தொடர்ந்து கேட்க ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நான் உங்க தீபிகா அருண்.